ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வில்லேஜ் பிளாகர். எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நைட்லேருந்து மழை நிற்கவே இல்லை, விடிய விடிய பெஞ்சிச்சு. ஒரு மத்தியானத்துக்கு மேலே தான் கொஞ்சம் மழை லைட்டாக விட்டுருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா சூடாக ஏதாச்சும் சாப்பிடணும் போல அப்படின்னு தோணுச்சு. போய் பார்த்தா வீட்டில் ஒன்றும் இல்லை, இட்லி மாவு தான் இருந்துச்சு. சரி, அதை வச்சு ஸ்பாட் இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் அந்த தோசைக்கல்லில். ஏன்னா வெங்காயம் தக்காளி நம்ம தோசைக்கல்லில் வச்சு தான் அப்படியே வதக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்து அடுத்து ரெண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துட்டு இப்போ சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாத்தையும் தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட மிளகுத்தூள், கரம் மசாலா ரெண்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் ரெண்டும் சேர்த்துக்கல. உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு அதை 3 பார்ட்டாக பிரித்து வச்சுக்கலாம். அது மேலே நம்ம இப்போ வந்து இட்லி மாவை ஊற்றிக்கலாம் தனித்தனியாக. அப்புறம் எங்கள் வீட்டில் இட்லி பொடி இருந்துச்சு, வீட்டில் செஞ்சது. அப்புறம் அதை அப்படியே மேலே தூவிக்கலாம். வீட்டில் செஞ்சது, கடையில் உள்ளது எது வேணாலும் போட்டுக்கலாம், ரெண்டும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் திறந்து பார்த்ததில் லைட்டாக வெந்துருந்துச்சு. இப்போ நம்ம அப்படியே திருப்பி போட்டு அடுத்த சைட்லேயும் வேக வச்சுக்கலாம். எடுக்கும்போது உடஞ்சிடாமல் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. மூணையும் அது மாதிரி பரட்டி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஆயில் வேணும்னா கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ 2 சைடு வந்ததுக்கப்புறமும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே சும்மாவும் சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி, சாம்பார் இது கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா மலைக்கு சாப்பிட நல்லா செம்மையாக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பை பாய்.